கைஸ், இப்ப நீங்க கீழே பார்த்துட்டு இருக்க இந்த போட்டோல உள்ள நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்பப்பேங்கிற ஒரு முன்னணி நிறுவனத்தோட சிஓ அண்ட் ஃபவுண்டர் எல்லாமே இவர் தான். ஸோ ஏன் இவரை பத்தி இப்ப நான் பேசுறேன்னா, ஸோ நம்ம ராமநாதபுரத்துல உள்ள மாவட்டத்துல சாதாரண ஒரு கிராமம். ஸோ தாமரகுளம்ங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து ஒரு மீனவ குடும்பத்துல இருந்து வளர்ந்து வந்து ஸோ காலேஜ் நம்ம சதக் முகமது காலேஜ் முடிச்சு ஸோ இவ்வளவு பெரிய முன்னணி நிறுவனத்துல வந்து இவ்வளவு ஒரு பெரிய ஆளா இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஏகப்பட்ட கம்பெனி ட்ரை பண்ணி பல கம்பெனி வந்து தோல்வியில தான் போச்சு. ஸோ ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, கடைசியில ஒரு கம்பெனி கை குடுத்து இன்னைக்கு இப்பப்பேயே வந்து தமிழ்நாட்டுல பேசும் பொருளா ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு இப்பப்பேல ஃபாலோவர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ற யூசர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4,00,000 பேர் இருக்காங்க. அதோட வரவு கணக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல இருக்கு. ஸோ அதே மாரி வந்து இன்னும் என்னென்னமோ முன்னணி நிறுவனம் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல வந்து யார் யார் என்ன முன்னணி நிறுவனம் யூஸ் பண்ணியிருக்காங்களோ எல்லாமே இருக்கு. போல இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு வேணுமா? மறக்காம என்னோட ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.